குவைத்துல இருந்து நம்ம அஃப்ரீத்தனா கால் பண்ணி வேலூர் கருகம்பத்தூர்ல இருக்க ஒரு வீட்டுக்கு டிவி, ஹோம் தியேட்டர், காம்போ ஆஃபர்ஸ், ஃப்ரீ கிஃப்ட்னு எல்லாமே டெலிவரி கொடுக்க சொல்லியிருந்தாரு. பேமெண்ட்டும் நம்மள நம்பி அனுப்பிச்சிருந்தாரு. எப்படி கொடுத்தாருன்ற ஸ்கிரீன்ஷாட்டை அட்டாச் பண்ணி வைக்கிறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. 32 இன்ச்சு கூகுள் வாய்ஸ் கண்ட்ரோல் ப்ளூடூத் HDR10 டால்பி சப்போர்ட் உள்ள டிவியை வெறும் 12,500 ரூபாய்க்கும், ஜூக் பார் 2501 120 வாட்ஸ் ஒரு பெரிய ஹோம் தியேட்டரும், ஸ்டெபிலைசர், பூம் ஹெட்செட், ஒரு ஃப்ரீ டைப் சி இயர்போன் கிஃப்ட்னு டோட்டல் செட்டையே வெறும் 18,100 ரூபாய்க்கு வித் பிராண்ட் வாரண்டியோட கொடுக்குறோம். டிவி பாத்தீங்கன்னா வீட்டுக்கே வந்து ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுப்பாங்க. டிஸ்பிளே லைன் வந்தா பீஸ் டு பீஸ் 1 இயர், எனி இஷ்யூஸ் 1 இயர் ஆன் சைட் வாரண்டி. பாக்ஸ்லயே உங்களுக்கு கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும். ஆல் ஓவர் இந்தியா வாரண்டியோட இருக்கு. இது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எங்க இருந்து கால் பண்ணாலையும் உங்க வீட்டுக்கும் சேஃப் அண்ட் செக்யூரா டெலிவரி கொடுத்துடலாம் ஹோல்சேல் பிரைஸ்ல.